ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு தர்ஷன் vlog. ஸோ இன்றைக்கி தர்ஷன் vlogல ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான ஒரு ஈவினிங் அண்ட் ஒரு சூப்பரான ரெசிபியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்னைக்கான vlogக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கலாங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 months 10 months கிட்ட ஆகி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் உங்ககிட்ட பேசி சிட் சாட் மாதிரி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த ஃபீலை போக்குறதுக்காகவே சூப்பரான Q&A செஷன் கனெக்ட் பண்ணலாங்கிறதுக்கு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கொஸ்டின்ஸ் எதாக இருந்தாலும் எனக்கு இந்த வீடியோக்கு கீழே கமெண்டை நான் பின் கமெண்ட்லையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காம உங்களுடைய கமெண்டை எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து தனியாக ஒரு vlogல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான ஆன்சரை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த லாக்டவுன் டேஸில் நான் எந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கிறதையும் மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்க்கு நான் எல்லாத்துக்குமே சூப்பரான ஆன்சர்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் எனக்கு வந்து ஏதாச்சும் vlog மாதிரி ட்ரை பண்ணு, இந்த மாதிரி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஸோ அதையும் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ அது எல்லாத்துக்காகவும் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து மறக்காம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல நீங்கள் என்ன கொஸ்டின் எனக்கு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கொஸ்டினை கீழே கேளுங்க. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் கண்டிப்பாக அப்கமிங் vlogsல தனியாக Q&A செஷன் vlogல நான் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் நான் திரும்ப சொல்கிறேன், மறக்காம உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே என்கிட்ட ரொம்பவே ஃப்ரீயாக கேட்கலாம். ஸோ அந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே கரெக்டான ஆன்சராக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையும் இந்த Q&A செஷனை பற்றி நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப்ல கேட்கலனாலும் பரவாயில்ல, இன்ஸ்டாகிராம்லேயும் என்கிட்ட தனியாக என்னோட லிங்க் எல்லாமே எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் செக் பண்ணி அதில் நீங்கள் கொஸ்டின்ஸ் கேட்கறனாலும் தாராளமாக கேட்கலாம். ஸோ மறக்காம உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கேளுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செஷனாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சிட் சாட் மாதிரி கொண்டு போகலாம். ஸோ அதை சொல்றது தான் இந்த இதில் வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம இந்த vlog சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸாகவே டெய்லி ஈவினிங் ஆனால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட் வந்துடுது. மழை வர மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு சில டைம் வராது. ஒரு சில டைம் நல்லா காற்று வந்து மழை கொண்டு போயிடுது. ஸோ ஒரு சூப்பரான சில்லான கிளைமேட் வந்துச்சு. ஸோ அதனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பண்ணலான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி கருவாடு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். அதே மட்டும் இல்லாமல் இந்த கிளைமேட்டையும் என்ஜாய் பண்ணலாம். வீணை தருகின்ற ராகம் கேட்காது பூங்காந்தனே, ஊட்டாத தாயின் கனக்கின். ஸோ இந்த சில்லான கிளைமேட்டுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பேனை ஹீட் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு குஞ்சு கருவாடு வச்சு ஒரு 3 முட்டை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ரெட்டிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பல் போல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியான ரெசிபிஸ் தான் நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். பெப்பர், சீரகம் இந்த மாதிரி ஆட் பண்ணுற ரெசிபிஸ் நிறையா நம்ம எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லா ஹெல்த்தியான விஷயம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குஞ்சு கருவாடு தான். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேனில் நல்லா ஹீட் பண்ணி நல்லா ஒரு ரோஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 times வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேருந்து மணல் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்ததுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா 2-3 டைம் நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிடுங்க. இது ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ஸோ இந்த மாதிரி ஈவினிங் டைமில் இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம சாப்பிட்லாம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம அடிக்கடி எப்போயாச்சும் எடுத்துக்கலினாலுமே ஸோ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 to 3 minutes இல்லை 5 minutesக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். எல்லாமே நம்ம ரெடியாக வச்சுருந்தோம்னா இது பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம இதில் எதுவுமே போடாமல் கூட வெறும் ஆயில் கூட டீப் ஃப்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம், இல்லைனா இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சதோடவே ஸ்டாப் பண்ணிடலாம்.
இந்த முட்டையை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் ரொம்ப நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பட் ஒரு சிலருக்கு கருவாடு பிடிக்காது. பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம கருவாடு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் தர்ஷன் வ்ளாக் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த வீடியோ கீழே மறக்காமல் உங்களோட கொஷின்ஸை தாராளமாக நீங்கள் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து தர்ஷன் வ்ளாக்கு உங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா, பாய்.